வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் பேரவநல்லூர். நான் நடந்து போகும்போது எனக்கு மூச்சு திணறல் வரும். அதனால் அங்கே டாக்டர் பார்க்கும்போது பிரச்சனை அடைப்பு பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு இங்கே சென்னை வெங்கடேஸ்வரா ஆஸ்பத்திரியில் உள்ள டாக்டர்கள், மதுசங்கர் டாக்டரு, தில்லைவளம் டாக்டரும் எங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க. அதனால் இங்கே செக்கப்பு வந்த இடத்துல இந்த மாதிரி அடைப்பு இருக்குது, இங்கே நாங்கள் சரி பண்ணிப்போம்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அட்மிட் பண்ணி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ கிட்டத்தட்ட 90% மேலே நான் நலமாக இருக்கிறேன். எல்லாருமே இந்த ஆஸ்பத்திரியே ஏதாவது பிரச்சனைன்னா அங்கே சிகிச்சை இருக்கிறதுக்கு தாழ்மையிடம் எல்லாத்தையும்